இதப்போ நாம் நாடு எடுத்துருக்கு. நான் அதை பார்க்கவே இல்லை. ஓடி வருது, ஓடி வந்து தாவூர் பாருங்க, அடைய இருக்குது. இங்க பாருங்க, இந்த பாருங்க நான் போட்டது, நான் போட்டது தான் கீழே அடியில பேக் பண்ணி பஸ் வந்துருக்காங்க. பஸ் வராது, அவங்க பிடிச்சிட்டு வந்தாங்க. அந்த பஸ் நடந்து வர வேண்டியது. என்றைக்கோ வருஷத்தில் ஒரு நாள் வர்றது, நடந்து அப்படியே வர்றது. அது கீழே இருந்து நடந்து வராது தெரியுமா? நம்ம செருப்பு இருக்க பக்கம் ஃபஸ்ட்டு எல்லாரும் போட்டு வண்டிக்கு